நண்பா, வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்னொரு இது போஸ்டர்லாம் வேற லெவலில் இருக்கே. என்னோட வால்பேப்பர் எப்படி ஆராய்ச்சா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இன்னைக்கு வீடியோவே அதை பற்றி தான். ஃப்ரீ ஃபயர் சூப்பரான வால்பேப்பர்ஸ்லாம் வர ஒரு ஆப்பை பற்றி தான். இந்த ஆப்பு அவ்வளோ எம்பிலாம் இல்லை, அவ்வளோ ஸ்டோரேஜ் எல்லாம் இல்லை, ரொம்ப சிம்பிள் தான், சரன்னு இருக்கும். இதோ இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வேறு லெவலில் இருக்குது. எஃப்எஃப் லோகோ மேக்கப் இல்லை காசுலாம் எதுவும் கடை தேவையில்ல. இந்த ஆப் கிளிக் பண்ணி வேறு லெவலில் ஆப்பு தான் இது. ஸோ நண்பா, இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ பாருங்கள். இப்படி தான் வரும். இந்த ஆப்போட பேஜ் இப்படி தான் இருக்கும். நிறைய ஸ்டிக்கர்ஸ், நிறைய வால்பேப்பர்லாம் பார்க்க நீங்கள் இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. எல்லாம் ஃப்ரீ ஃபயர் பற்றி தான். இது CR7. இருங்க ஃபஸ்ட்ல வந்து இது CR7. இதுவும் அதே தான். இது ஏதோ எலைட் பாஸ் குத்த பண்டலோ ஏதோ ஈவெண்ட்டில் குத்த பண்டல் நினைக்கிறேன். அலாக்கு ஜோக்கர் பண்டலு, இது இன்குபேட்டரு, எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. செம்மையாகவே இருக்குது இந்த இதெல்லாம். சரி நண்பா, இந்த ஆப்பில் நான் உங்களுக்கு ஒன்று பிக்சர்ஸ்லாம் அப்படி ஷோ பண்ணுறேன்ல, அதில் எந்த இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் வச்சுருக்க லோகோ வந்து இதுதான் வச்சுருக்கேன். நான் வச்சுருக்க லோகோ வந்து இதுதான் நான் வச்சுருக்கேன். இந்த லோகோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இது வந்து அந்த எல்லாமே தெரியும் உங்களுக்கு நினைக்கிறேன். எல்லாமே வேறு லெவல் தான் இருக்குது. நீங்கள் யூடியூப் அந்த மாதிரி யூடியூப் வால்பேப்பர் கூட செட் பண்ணிக்கலாம் அதில். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து என்னோடய வால்பேப்பர் பார்த்தீங்களா, நான் இதானே வச்சுருந்தேன். இது எப்படி வால்பேப்பர் பாருங்கள். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இதை கிளிக் பண்ணிக்கிறேன். கண்டினியூ கொடுக்கணும். டபுள் டேப் டு எடிட்னு இருக்குல்ல, டபுள் டேப் பண்ணிக்கோங்க. மேலே அதை கை வச்சுட்டு இது ஃபுல்லாக அழைச்சிடுங்க. உங்கள் பேர் டைப் பண்ணிக்கோங்க. ஓகே சும்மா நான் என் பேர் டைப் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஃபாண்ட் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு நிமிஷம் அது வெளியே போய் தான் மாற்றணும் நினைக்கிறேன். ஆமாம் ஃபாண்ட் பேக்ரவுண்டு இல்லையே. ஓகே மவுடாட டெக்ஸ்ட் சார் ஓகே நம்ம டைப் பண்ணிட்டேன். இது எங்கேயாச்சும் எல்லாம் பிளாக்னால இதோட கடல் கூட நீங்கள் மாற்றலாம். நான் அது சொல்கிறேன். டெக்ஸ்ட்லாம் வேறு லெவலில் இருக்குது. பத்துனே இருக்கேன். இதில் காசுலாம் கட்டவே தேவையில்லை. வேறு லெவலில் இருக்குது. நம்ம வச்சுக்கலாம். கலரை மாற்றிக்கலாம். இந்த கலர்னா இந்த ஷர்ட்டோட கலருக்குள்ளே வச்சுக்கோமே. ஓகே பேக்ரவுண்ட்லாம் வேணாம். ஓகே நான் பேரை அழைச்சிட்டேன். இதுக்கு சேவ் இருக்குல்ல, மேலே சேவ் கொடுத்துருங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ செட் வால்பேப்பர் இருக்குல்ல, நான் கிளிக் பண்ணிங்கன்னா வால்பேப்பராக அது செட் ஆகிடுச்சு. எப்படி வேறு லெவலாக? அதான் இந்த ஆப்பு வேறு லெவலில் தான் இருக்குது. ஐயோ இதுக்காக கை போதே. ஓகே இப்போ பாருங்கள், எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. டாக்குமெண்ட்டில் இருக்குது. போயா
இந்த ஃபுட்பால் ட்ரெஸ்ஸு இப்போ எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் கிளிக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒன்று கூட காசாக இல்லை, எல்லாமே ஃப்ரீ தான். இது லைப்ரரி நம்ம செஞ்சது. ஃபர்ஸ்ட் லைட் பாஸு உங்களோட ஃபர்ஸ்ட் லைட் பாஸ் தோ. இந்த ஆப் வேறு லெவலில் லோகோ அந்த மாதிரி வால்பேப்பர்லாம் செட் பண்ணணும்னா, ஃப்ரீ ஃபயர் ஸ்டைலாக செட் பண்ணணும்னா இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸாக இருக்கும். இது இந்த ஆப்பில் நல்லா இருக்கும். இந்த வால்பேப்பர் சும்மா இதில் என்ன டைப் பண்ணலாம். ஓகே, யாராக்கெல்லாம் என்னோட ஃப்ரீ ஃபயர் ஐடி வேணும்னு ஆசைப்பட்டீங்களோ என்னோட ஃப்ரீ ஃபயர் ஐடி நான் இங்கே போடுறேன். வராதுன்னு நினைக்கிறேன். ஃப்ரீ ஃபயர் ஐடி நான் இங்கே டைப் பண்ணுறேன். யூஐடியே டைப் பண்ணுறேன். நீங்கள் யூஐடியை பார்த்து ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுங்க. வேணும்னா கொடுங்க, இல்லைன்னா வேணாம், உங்கள் இஷ்டம். உங்களுக்கு டைப் பண்ணுறேன் பாருங்க. என்னோட யூஐடி நான் டைப் பண்ணிக்கிறேன். யாராவது வேணும்னா ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுங்க. அவ்வளோ பெரிய ஐடியெலாம் இல்லை, டாப்அப்லாம் பண்ணுவேன், அவ்வளோலாம் பண்ண மாட்டேன். அப்போ நல்ல ஈவெண்ட் அந்த மாதிரி வந்தால் நான் பண்ணுவேன். இதான் என்னோட இது. வேணும்னா அதெல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல கலரை மாற்றிடலாம். என்ன கலர் வைக்கலாம்? ஓகே, இந்த ஷர்ட்டு அதெல்லாம் என்ன கலரில் இருக்கோ அதுவும் அந்த டெக்ஸ்டும் அதே கலரில் வந்துடுது, அந்த கலரும் அதே கலரில் வந்துடுது. ஓகே, யாருக்கெல்லாம் என்னோட இது வேணுமோ நான் மறுபடியும் டைப் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. 18250866. நான் கொஞ்ச நேரம் ஸ்கிரீன் 5 நிமிஷம் வெயிட் பண்ணுறேன், வேணால் காப்பி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நான் என்னோட டிஸ்கிரிப்ஷனில் டைப் பண்ணுறேன், நீங்கள் பார்த்து பண்ணிக்கோங்க. கலரை சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுவோம். இந்த ஷர்ட்டோட கலர்லேயே வச்சுருவோம். இதோ இருக்கு, வாங்க போய் வேற லெவலில் இருக்குங்க இந்த ஆப்பு. நானே என்னடா இது நம்பரே தெரியல. நல்லா ஓகே, இது வச்சுக்கலாமா? ஸ்டிக்கர்ஸ் கூட இருக்கு பாருங்க. க்ளூ வால் ஸ்டிக்கர், மேஜிக் கியூபு, இந்த ரோஸ் எமௌண்ட்டு, ரோஸ் எமௌண்ட் கூட இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒன்று பண்ணுறேன் பாருங்க. ஓகே, இப்போ வந்து இப்படி ஓகே, வேற லெவலா சேவ் பண்ணிட்டா உங்களோட சைஸுக்கு நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஷேர் கொடுத்து நீங்கள் யூடியூப் லோகோ அந்த மாதிரி என்ன வச்சுக்கலாம். யூடியூப் லோகோ அந்த மாதிரி வேறு என்ன வச்சுக்கலாம். ஃபில்டர் கூட பண்ணலாங்க. ஓகே, சேவ். ஓகே गाइस, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சீக்கிரமாக நம்ம சேனல்லாம் அச்சீவ் ஆகணும். ஸோ ஓகே, என்னோட ஃப்ரெண்டும் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கான். அந்த லிங்க் உங்களுக்கு கொடுக்க ட்ரை பண்ணுறேன் எப்படின்னு. அந்த சேனல் பேர் இல்லைன்னா நான் இங்கே டைப் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷனில் டைப் பண்ணிட்டேன். அது அந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க நண்பா. நேற்று தான் ஆரம்பித்தான். ஓகேங்களா? சரி நண்பா, பாய் பாய், see you next video.